ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சால்னா பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். வெஜ்ஜு சால்னா தான். ஸோ அதுக்கு வந்து தனியா கொஞ்சம் கொட்டிக்கலாம். தனியா 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு கொஞ்சம், சோம்பு 1 ஸ்பூன். தனியா வந்து பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன், சோம்பு வந்து சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன், சீரகம் வந்து 1 ஸ்பூன், மிளகு வந்து 1 ஸ்பூன், ஏலக்காய் வந்து 2, கிராம்பு வந்து 2, பட்டை வந்து கொஞ்சம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம வந்து வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் 1 வெங்காயம் எடுத்திருக்கேன். 1 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு கொஞ்சம். அப்புறம் வந்து இங்கே வச்சுருக்க தேங்காய் கொஞ்சம். ஸோ இது எல்லாமே வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். நம்ம இந்த மசாலா வந்து எண்ணெய் ஊற்றாமல் கடாயில் வந்து இது பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் 2 மிளகா சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கசகசா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம வதக்கி வச்ச இதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து 2 கிராம்பும் 1 பட்டையும் போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வச்சுருக்க 1 வெங்காயம் 1 தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வச்சுருக்க கொஞ்சம் சில்லி பவுடர், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே அரைச்சி ஊற்றியாச்சுங்க. ஸோ இப்போ வச்சுருக்க வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதில் உப்பு காரம் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். குழம்பு வந்து இங்கே கொதிச்சிட்ருக்கு. ஸோ நான் வந்து இன்றைக்கி வீட் பரோட்டா பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நான் மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா பெருசாக தேய்ச்சிக்கோங்க. ஸோ இதில் வந்து இப்படி கத்தி வச்சு கிடிச்சிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒன்று சேர்த்துடலாம். பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து உருட்டி வச்சுக்கணும். ஸோ இதை வந்து திரும்ப வந்து பெருசாக தேய்க்கணும். நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு தாங்க நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இதிலே பாருங்கள் லேயர்லாம் தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் மேலே தேய்ச்சிக்கலாம். அது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இன்னொன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாருங்க பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. எப்படி வந்திருக்கு, சுடுது எப்படி வந்திருக்கு பாருங்கள், லேயராக. இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போதே இப்படி பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா இருக்கும். இதுதாங்க அந்த வீட் பரோட்டா பிச்சு போட்டுட்டேன். ஸோ இது மேலே வந்து நான் சால்னா ஊற்றுறேன். சால்னா பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. ஸோ அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய குக்கிங் பிடிச்சிருந்தால் வருண் கவி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.